இங்க திறமை இருக்கிறவன் தோத்ததா கூட சரித்திரம் இருக்கு, ஆனா கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் தோத்ததா சரித்திரமே கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் நான் அடிக்கடி எனக்கே சொல்லிக்கிறது, நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறது, நெவர் கம்பேர் யுவர் செல்ஃப் வித் எனிபடி எல்ஸ் லைஃப். நீங்க தனி, உங்களுக்கு கீழேயும் யாரும் இல்லை, யாரும் ஏளனம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு மேலையும் யாரும் இல்லை, யாரை பத்தி பயப்படவும் வேண்டாம். உங்களுக்கு ஈக்குவலாவும் யாரும் இல்லை. நீங்க தனி, உங்களது தனி பாதை, அதுல போயிட்டே இருங்க. யார சொல்றத பத்தி கேட்கவே வேணாம். நம்ம நினைச்ச இலக்க போய் நிச்சயமா ரீச் பண்ணுவோம். எனக்கு டோனி சார் ரொம்ப பிடிக்கும், MS தோனி ரொம்ப பிடிக்கும்.